என்னோட கஃப்தான் வீடியோ அதை பார்த்துட்டு என்னோட மச்சி வந்து எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இதில் இன்னொரு பெனிஃபிட் இருக்குது, அதை நீ சொல்ல மறந்துட்ட அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கான நேரம் வந்துருச்சு சொல்கிறதுக்கு. நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் கொடிக்கேரி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, கொடிக்கேரி இல்லை மழை பெய்யுது, வெளியில் போய் காய போட முடியல அப்படின்னா, அந்த அவுட்ஃபிட்டை நீங்கள் துவைச்சி அலசி நல்லா புழிஞ்சிட்டு மாட்டிட்டு இப்படி கையை தூக்கிட்டு ஃபேனு கீழே நின்னீங்கனாலோ இல்லை மொட்டை மாடில் போய் இப்படி நின்னீங்க அப்படின்னாலோ இது காஞ்சிடும். தெரியுதா? இந்த பெனிஃபிட்டை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். அவங்க மெசேஜ் பண்ணி எனக்கு ஞாபகப்படுத்தினாங்க. ஓகே, இன்னைக்கு கான்டென்ட்டே இதுதான் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால இந்த அவுட்ஃபிட்டை நீங்க தச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் பெனிஃபிட். என்ன அப்படின்னா, இந்த சம்மர்ல போட்டுக்கிறது கம்ஃபர்டபுளா இருக்கும். அதை துவைச்சு காய போடுறதுக்கு நீங்க கஷ்டப்படவே தேவையில்லை. துவைச்சு அலசி புரிஞ்சு மறுபடியும் மாட்டிட்டு அப்படி கையை தூக்கிட்டு நின்னீங்க அப்படின்னா ஈஸியா காஞ்சிடும். இப்படியாப்பட்ட அவுட்ஃபிட்டை நீங்க தச்சு கத்துக்க வேணாமா? யூடியூப் லிங்க் பயோல இருக்கு. யூடியூப்ல இந்த வீடியோ நான் எப்படி தைக்கணும்னு போட்டிருக்கேன், போய் பார்த்து சீக்கிரம்